குரோதி வருடம் புரட்டாசி 25 வெள்ளிக்கிழமை. வளர்பிறை அஷ்டமி திதி காலை 7:22 மணி வரை. அதன்பின் நவமி திதி பூராடம் நட்சத்திரம் அதிகாலை 2:09 மணி வரை. அதன்பின் உத்திராடம் நட்சத்திரம். சித்த மரண யோகம். நல்ல நேரம் காலை 9 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 4:30 மணி வரை. குளிகை காலை 7:31 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் காலை 8:05 மணி வரை ரிஷபம். அதன்பின் மிதுனம். பொது சரஸ்வதி ஆயுத பூஜை. சூரிய உதயம் காலை 6:02 மணி. அஸ்தமனம் மாலை 5:49 மணி. சந்திர உதயம் மதியம் 12:55 மணி. அஸ்தமனம் மறுநாள் அதிகாலை 12:41 மணி. மேஷராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். எதிர்பார்த்த பணம் வரும். நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். சிறு வியாபாரி தொழிலாளர்களுக்கு சங்கடம் நீங்கும். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையான நாள். காலையில் வேலை இழுபறியானாலும் அதன்பின் நடந்தேறும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். பெரிய மனிதர்கள் ஆதரவால் உங்கள் வேலை வெற்றியாகும். நேற்று இருந்த குழப்பம் விலகும். செயல்களில் தெளிவு ஏற்படும். வருமானம் உயரும். மிதுனராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். காலையில் இருந்த நிலை மாறும். திடீர் வேலைகளால் அலைச்சல் அதிகரிக்கும். வரவு இழுபறியாகும். யோசித்து செயல்படுவதால் சங்கடங்களிலிருந்து தப்பிக்க முடியும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். திரும்பிய பக்கமெல்லாம் நெருக்கடிக்கு ஆளாவீர். வரவிற்காக நீங்கள் மேற்கொண்ட வேலை இழுபறியாகும். அமைதி காப்பது நல்லது. கடகராசி அன்பர்களே, எண்ணம் பூர்த்தியாகும் நாள். பிறரை அனுசரித்து சென்று எதிர்பார்ப்பை அடைவீர். பொருளாதார நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த தொகை வரும். இழுபறியாக இருந்த முயற்சி நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். தம்பதிகளுக்குள் இருந்த மன கஷ்டம் இருந்த இடம் தெரியாமல் போகும். சிம்மராசி அன்பர்களே, உடல் நிலையில் தோன்றிய சங்கடம் நீங்கும். எதிர்ப்பு மறையும். எதிர்பார்த்த வரவு வரும். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். பகைவர் தொல்லை நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். உங்கள் செல்வாக்கு உயரும். கன்னிராசி அன்பர்களே, தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் செயலில் தடையும் தாமதமும் ஏற்படும். எதிர்பார்ப்பால் மனதில் குழப்பம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த தடையை கண்டறிந்து சரி செய்வீர். வருமானம் அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். உறவினருடன் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். குடும்பத்தில் சிறு பிரச்சனை உண்டாகும். எதிலும் நிதானம் தேவை. துலாராசி அன்பர்களே, வேலையின் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கும். நிதானமுடன் செயல்படுவது நல்லது. தாய் வழி உறவுகளால் எண்ணம் பூர்த்தியாகும். திட்டமிட்ட வேலையை திட்டமிட்டபடி முடிப்பீர். யாரையும் நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம். பணியில் கூடுதல் கவனம் தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த செய்தி வரும். இழுபறியாக இருந்த வேலையை போராடி முடிப்பீர். நினைத்தது நிறைவேறும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர் விலகிச் செல்வர். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த தகவல் வரும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். உங்கள் வேலைகளில் ஏற்பட்ட தடை விலகும். மகர ராசி அன்பர்களே, உறவினரால் நெருக்கடிக்கு ஆளாவீர். மனக்குழப்பம் அதிகரிக்கும். சிந்தித்து செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். வரவு செலவில் கவனம் தேவை. குடும்பத்தினரை அனுசரித்து செல்லுங்கள். நன்மை உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, பண நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். வியாபாரம் விருத்தியாகும். விருப்பம் நிறைவேறும். நேற்றைய கனவு பூர்த்தியாகும். பொருளாதார நிலை உயரும். நண்பர்களால் உங்கள் வேலை நடக்கும். சேமிப்பில் கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, திட்டமிட்ட வேலைகளை நடத்தி லாபம் காண்பீர். பணிபுரியும் இடத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் கவனத்தை செலுத்துவீர். புதிய வாடிக்கையாளர் வருவர். குடும்பத்தில் சுமூகமான சூழல் உண்டாகும். நினைத்ததை சாதிப்பீர். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வருமானம் அதிகரிக்கும்.